சுதந்திரம் அளிப்பவரே நீர் வாழ்க. சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணத்தை உற்று பார்த்து அதிலே நிலைத்திருக்கிறவனை பாக்கியவானாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். சுட்டிருந்த வார்கோதுமை அப்பம் மீதியானியரின் பாளையத்திற்குள் உருண்டு வந்து அதன் மூலம் மீதியானியரின் பாளையத்தை கவிழ்த்து போட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சூரியனும் கேடகமாயிருக்கிற கர்த்தாவே, நீ எத்தனை மகத்துவமானவர். சூரியன் உதிக்கும் திசை முதல் அது அஸ்தமிக்கும் திசை வரைக்கும் உள்ள பூமியை கூப்பிடுகிறவரே, உம்முடைய வார்த்தை எவ்வளவு வல்லமை உள்ளது. சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னதாக உங்கள் எரிச்சல் தனிய கிடவது என்ற வசனத்திற்காக கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சூரியனைப் போல பிரகாசிக்கும் முகத்தை உடையவரே, உமக்கு மகிமை. சூரியனை பகல் வெளிச்சத்துக்காய் கட்டளையிட்டவரே, உமக்கு நன்றி. சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினவரே, உமக்கு கோடாகோடி நன்றி. சூரியனையும் சந்திரனையும் தரித்து நிற்க செய்தவரே, உம் திருவடிக்கு சரணம், சரணம், சரணம். சூரியனுடைய பிரகாசத்திலும் அதிகமான ஒளி மூலம் வானத்திலிருந்து பவுலுக்கு தரிசனம் அளித்தவரே, நீர் உயர்ந்தவர். சூரிய பாகையை பின்னிட்டு திரும்ப செய்தவரே, நீர் அற்புதர். சூதும் அநியாயம் உள்ள மனுஷனுக்கு என்னை தப்புவிப்பவரே, நீர் வாழ்க. செம்மையான வழிகளை கொண்டிருக்கிற கர்த்தாவே, உம்மை மகிமைப்படுத்துகிறேன். செம்மையான நியாய தீர்ப்புகளை செய்பவரே, உம்மை போற்றுகிறேன். செம்மையான வழியில் நடத்துகிற நல்ல ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கிறேன். செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிறவரே, உமக்கு சரணம். செம்மையான இருதயம் உள்ளவர்களுக்கு நன்மை செய்பவரே, ஸ்தோத்திரம். செம்மையானவனுடைய கூடாரத்தை செழிக்க செய்பவரே, உம்மை துதிக்கிறேன். செம்மையானவனுடைய முடிவை சமாதானமாக்குபவரே, உம்மை கீர்த்தனம் பண்ணுகிறேன். செம்மையானவர்களுக்கு இருளில் வெளிச்சம் உதிக்கும்படி செய்பவரே, உம்மை போற்றுகிறேன். செம்மையானவர்களை உமது சமூகத்தில் வாசம் பண்ண செய்பவரே, உம்மை வாழ்த்தி துத்தியம் செய்கிறேன். செம்மையானவைகளை செய்கிறவர்களுக்கு பரிகாரியாய் இருப்பவரே, நீர் வாழ்க. செம்மையும் நன்மையுமானவைகளை செய்யும் பொழுது சத்துருக்களை துரத்திவிடச் செய்பவரே, உம் பாதம் பணிகிறேன். செம்மையானவைகளை செய்யும் பொழுது நீயும் உன் பிள்ளைகளும் நன்றாயிருப்பீர்கள் என்றவரே, உம் திருவடிக்கு சரணம், சரணம். செம்மையானவருடைய நீதி அவர்களை தப்புவிக்கும் என்றவரே, என் ஆண்டவரே, நீர் வாழ்க. செவ்வையாய் பேசச் செய்த ஆண்டவராகிய இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி, உமக்கு சரணம். செய்வதெல்லாம் வாய்க்க உடன்படிக்கையின் வார்த்தைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்வீர்களாக என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். செம்மையானவருடைய கூடாரத்தை செழிக்க செய்பவரே, உம்மை போற்றுகிறேன். செம்மையானவர்களை பூமியிலே வாசம் பண்ண செய்பவரே, உம்முடைய அன்பு எத்தனை ஆச்சரியமானது. செவ்வையான பாதையில் நடத்துபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். செம்மையான பாதைகளில் நடக்கும் பொழுது என் நடைகளுக்கு இடுக்கண் வராதபடி செய்பவரே, உம்மை கீர்த்தனம் பண்ணுகிறேன். செவ்வையான பாதையில் ஓடினாலும் இடரமாட்டாய் என்றவரே, உமக்கு சரணம். செம்மையானதை செய்யும் பொழுது விருத்தியடைய செய்பவரே, உமக்கு நன்றி. செம்மையான தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். செம்மையானதை செய்யும் பொழுது சிங்காசனத்தை நிலைக்க செய்தவரே, உம்மை உயர்த்துகிறேன். செம்மையான நீதி நியாயங்களை கொடுத்தவரே, உமக்கு நன்றி, ஸ்தோத்திரம். செம்மையானவர்களுடைய உத்தமம் அவர்களை நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. செம்மையானவர்களின் ஜெபத்தில் பிரியப்படுபவரே, உம்மை வாழ்த்துகிறேன். செம்மையானவர்களின் வம்சத்தை ஆசீர்வதிப்பவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறேன்.
செம்மையாய் நடக்கிறவனுக்கு உம் வார்த்தைகள் நன்மையை தருவதற்காய் ஸ்தோத்திரம். செழிப்பான இடத்திற்கு எங்களை கொண்டு வந்து சேர்ப்பவரே, நீர் வாழ்க, நீர் வாழ்க. செழிப்பான வயல்வெளியிலே நீதி தங்கி தரிக்கும் என்றவரே, நீர் எத்தனை வல்லவர். செழிப்பான தேசத்தின் கனியையும் நன்மையையும் சாப்பிடும்படிக்கு அழைத்து வந்தவரே, நீர் ஆச்சரியமானவர். செய்கைக்கு தக்க பலனை கட்டளையிடுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். செயலில் மகத்துவமானவரே, உம்மை போற்றுகிறேன். சேனைகளின் கர்த்தாவே, நீர் பரிசுத்தர், பரிசுத்தர். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் வாழ்க, நீர் வாழ்க. சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவே, உம் பாதம் பணிந்து உம்மை தொழுகிறேன். சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவரே, உம்மை தொழுது உம்மை உயர்த்துகிறேன். சேனைகளின் அதிபதியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சேனையின் அதிபதியாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறேன். சொந்த இரத்தத்தினாலே ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணின ஆண்டவராகிய இயேசுவே, உம்மை வாழ்த்துகிறேன். சொஸ்தப்படவும் பிழைக்கவும் பண்ணுபவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சொப்பனத்தில் மனுஷருடைய செவிக்கு தாம் செய்யும் காரியத்தை வெளிப்படுத்துபவரே, உமக்கு நன்றி. சொற்களின் மிகுதியில் பாவமில்லாமற் போகாது என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சோதிக்கப்பட்ட ஆண்டவராகிய இயேசுவே, உம்மை உயர்த்துகிறேன். சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறேன். சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுப்பவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறேன். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பவரே, உம்மை போற்றுகிறேன். சோர்ந்து போகாத தேவனே, நீர் வாழ்க. சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுப்பவரே, நீர் சர்வ வல்லவர். சோதிகளின் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். சோதனையை சகித்து உத்தமனாக வாழ்ந்து உம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை தருபவரே, நீர் எத்தனை உண்மை உள்ளவர். ஜலத்தின் மேல் அசைவாடுகிற ஆவியானவரே, உங்களை போற்றுகிறேன். ஜலத்தின் மேற்பரப்பை உறைய பண்ணுபவரே, உம்மை வாழ்த்துகிறேன். ஜலத்தை குவியலாய் நிற்கும்படி செய்தவரே, நீர் ஆச்சரியமானவர். ஜலத்திற்கு அதன் அளவை பிரமாணித்தவரே, நீர் எத்தனை ஞானமுள்ளவர். ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிரபாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்றவரே, நீர் மகா உன்னதர். ஜலப்பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி. ஜலப்பிரவாகத்தில் இருந்து என்னை தூக்கி எடுத்தவரே, நீர் பெரியவர். ஜலப்பிரவாகத்திற்கு என்னை விலக்கி ரட்சித்தவரே, நன்றி, ஸ்தோத்திரம். ஜனத்தை உண்டாக்கினவரே, நீர் வாழ்க. ஜனத்தோட அந்நிய பாஷையினால் பேசுபவரே, உம்மை துதிக்கிறோம். சிரசின் மேல் பொற்கிரீடம் தரித்திருப்பவரே, நீர் உயர்ந்தவர். ஜனங்களுக்கு போதித்த ஆண்டவராகிய இயேசுவே, உம்மை உயர்த்தி ஆராதிக்கிறேன். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும் என்றவரே, உம்மை போற்றுகிறேன். ஜனத்தின் உபத்திரவத்தை பார்த்து விடுவிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களை சிநேகிக்கிறவரே, உமக்கு நன்றி. ஜனத்தை நியாயம் தீர்க்க உயர இருக்கும் வானங்களையும் பூமியையும் கூப்பிடுகிறவரே, நீர் ஆச்சரியமானவர். ஜனங்களை வசப்படுத்தி ஜாதிகளை கீழ்ப்படுத்துகிறவரே, நீர் உயர்ந்தவர், உன்னதமானவர். ஜனங்களை ஆட்டு மந்தையைப் போல வழி நடத்துகிறவரே, எங்கள் மெய்ப்பரே, நீர் வாழ்க. ஜனங்களை தண்டிக்கிறவரும் ஆகாரம் கொடுத்து ரட்சிக்கிறவருமாயிருக்கிற எங்கள் இரட்சகரே, உம்மை பணிகிறேன். ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிற தேவனானவரே, தேவாதி தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களின் பெருமூச்சை கேட்டு உதவுகின்ற தேவனே,
நீர் பெரிய சகாயர். ஜனங்களிலிருந்து பிரித்தெடுத்த கர்த்தாவே, உம்முடைய ஞானம் எத்தனை பெரிது. ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற கர்த்தாவே, நீர் நல்லவர், வல்லவர், சர்வ வல்லவர். ஜனங்களுக்குள்ளே வல்லமையை விளங்க பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதிகளின் ராஜாவே, உம்மை வாழ்த்துகிறேன். ஜாதிகளின் மேல் அரசாளும் தேவனே, உம்மை போற்றுகிறேன். ஜாதிகளின் மேல் நோக்கமாயிருப்பவரே, நீர் மகத்துவமானவர். ஜாதிகளுக்கு தலைவனாக வைக்கிறவரே, உம்மை உயர்த்துகிறேன். ஜாதிகளின் மேல் அதிகாரம் கொடுக்கிறவரே, நீர் ஆச்சரியமானவர். ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையையும் காண்பார்கள் என்றவரே, உமக்கு மகிமை செலுத்துகிறேன். ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய ஆத்துமாவை புஷ்டியாக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள பிதாவே, நீர் உன்னதமானவர். ஜீவனுள்ள தேவனே, உமக்கு நன்றி. ஜீவனுடையவரே, உம்மை ஆராதிக்கிறேன். ஜீவனும் தீர்க்காயுசுமா எங்களுக்கு இருக்கிறவரே, உம்மை போற்றுகிறேன். ஜீவ ஊற்றை உடையவரே, உம் பாதம் பணிகிறேன். ஜீவரட்சணை செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தின கர்த்தாவே, உம்மை துதிக்கின்றேன். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடர செய்தவரே, உமக்கு நன்றி கர்த்தாவே. ஜீவ ஜந்துக்களை சிருஷ்டித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவ தண்ணீரை இலவசமாய் கொடுக்கிறவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுக்கிறவரே, உம்மை வாழ்த்துகிறேன். ஜீவ கிரீடத்தை தருபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவாதிபதியானவரே, உம்மை போற்றுகிறேன். ஜீவனின் பலனானவரே, உம்மை வணங்குகிறேன். ஜீவனை கொடுத்து என்னை மீட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனை கொடுக்கவும் எடுக்கவும் அதிகாரம் உள்ளவரே, உம்மை துதிக்கிறேன். ஜீவிக்கிற தேவனே, உம்மை போற்றுகிறேன். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லபடியாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி கர்த்தாவே. ஜுவாலிக்கிற முட்செடியின் நடுவிலிருந்து மோசேயோடு பேசினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனும் சமாதானமும் உண்டாகும் ஆவியின் சிந்தையை தருபவரே, உமக்கு நன்றி. ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவே, இயேசுவே, ஸ்தோத்திரம். ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்களை விடுதலை பண்ண ஜீவன் தந்தவரே, உம்மை தொழுது கொள்ளுகிறேன். ஜீவனும் வல்லமையும் உள்ளதான தேவ வார்த்தையை தந்தவரே, ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்ய மனசாட்சியை செத்த கிரியைகள் அற சுத்திகரிக்கும் இயேசுவின் இரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். ஜீவன் உண்டாயிருக்கவும் பரிபூரணப்படவும் வந்தவரே, உமக்கு நன்றி. ஜீவ அப்பமானவரே, ஸ்தோத்திரம். ஜபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஜபம் பண்ணின போது அவ்விடத்தை அசைய பண்ணினீரே, ஸ்தோத்திரம். ஜீவ தண்ணீர் ஊற்றன்றைக்கு நடத்துபவரே, உமக்கு நன்றி. ஜீவ புஸ்தகத்திலே என் பெயரை எழுதி வைத்திருப்பவரே, ஸ்தோத்திரம். ஜெய கம்பீரமுள்ள ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜெயம் கொள்கிறவனுக்கு எல்லாவற்றையும் சுதந்தரிக்க தருபவரே, உமைக்கே துதி உண்டாவதாக. ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் தருபவரே, உமக்கு நன்றி கர்த்தாவே. ஜெயத்தை கொடுக்கிற தேவனே, உம்மை வணங்குகிறேன். ஜபத்தை கேட்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஜெபத்தை தள்ளாதவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்திரப்படுத்துகிறவரே, உம்மை துதிக்கிறேன். ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவரே, உம்மை வாழ்த்துகிறேன். ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்றவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஸ்திரப்படுத்த வல்லவரே, உம்மை துதிக்கிறேன். ஸ்திரீயானவள் தன் பாலகனை மறந்தாலும் நீர் மறவாதவராய் இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஸ்தேவானை கொண்டு பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தவரே, உம்மை துதிக்கிறேன். ஸ்தேவானை விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைத்தவரே, ஸ்தோத்திரம். ஸ்தேவானை ஞானத்தின் ஆவியினால் நிரப்பினவரே, உம்மை துதிக்கிறேன்.
ஸ்தேவானை எதிர்த்து பேச மற்றவர்களால் கூடாமற் போக செய்தவரே ஸ்தோத்திரம். ஸ்தேவான் முகம் தேவதூதன் முகம் போல் இருக்க செய்தவரே உமக்கு நன்றி. ஸ்தேவான் பரிசுத்த ஆவியினால் நிறைந்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் காண செய்தவரே ஸ்தோத்திரம். லிஸ்திரியாவிலே பவுல் மூலம் பிறவி சப்பானியா இருந்த மனிதனை சுகமாக்கினீரே ஸ்தோத்திரம். ஞானமுள்ள தேவனே உம்மை வணங்குகிறேன். ஞானத்தை தரும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தால் மனுஷன் முகத்தை பிரகாசிக்க பண்ணுகிற கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தில் குறை உள்ளவர்களுக்கு சம்பூரணமான ஞானத்தை தருகிறவரே ஸ்தோத்திரம். ஞானமாய் எங்களில் வேகத்தோடு வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானவரே உம்மை துதிக்கிறேன். ஞானமுள்ள ஒரே தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஞானத்தையும் உணர்வையும் தருகிற ஆவியானவரே ஸ்தோத்திரம். ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற பரிசுத்த ஆவியானவரே உம்மை பணிகிறேன். ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்தினால் பிடிக்கிறவரே உம்மை வாழ்த்துகிறேன். ஞானவான்கள் உம்முடைய கிருபையை உணர்ந்து கொள்ளுவார்கள் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஞானவான்களை ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போல சதா காலங்களிலும் பிரகாசிப்பிக்க செய்ய போகிறவரே ஸ்தோத்திரம். ஞானத்தையும் அறிவையும் அருளும் தேவ ஆவியானவரே உமக்கு நன்றி. ஞான இருதயமுள்ள யாவருடைய இருதயத்திலும் ஞானத்தை அருளுபவரே ஸ்தோத்திரம். ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை சாலமோனுக்கு தந்தவரே ஸ்தோத்திரம். ஞானத்தை தருகிறவரே உம்மை துதிக்கிறேன். ஞானத்தின் வழிகள் இனிதானவைகளாய் இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஞானத்தினாலே பாதைகளை எல்லாம் சமாதானம் உள்ளவைகளாகும்படி செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தை பற்றி கொள்ளுகிறவனை பாக்கியவானாக்குகிறவரே உமக்கு நன்றி. ஞானத்தினாலே ஆழங்கள் பிரியவும் ஆகாயம் பனியை பெய்யவும் செய்கிறவரே ஸ்தோத்திரம். ஞானத்தையும் மெய் ஞானத்தையும் நல் ஆலோசனைகளையும் காத்துக்கொள் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஞானத்தினால் ஆத்துமாவுக்கு ஜீவனை தருபவரே ஸ்தோத்திரம். ஞானத்தின்படி நடக்கும் பொழுது பயமின்றி நடக்கவும் கால் இடராமல் இருக்கவும் செய்பவரே ஸ்தோத்திரம். ஞானத்தின்படி நடக்கும் பொழுது பயப்படாதிருக்கவும் என் நித்திரை இன்பமாகவும் இருக்க செய்பவரே நமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஞானத்தை கண்டடைகிற மனுஷனை பாக்கியவானாக்குபவரே ஸ்தோத்திரம். ஞானத்தை சம்பாதி புத்தியையும் சம்பாதி என் வாயின் வார்த்தைகளை விட்டு விலகாமலும் இரு என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஞானத்தின் மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்துக்கொள்ளும் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஞானத்தை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஞானத்தை நீ தழுவிக்கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஞானம் உன் தலைக்கு அலங்காரமான முடியையும் மகிமையையும் கிரீடத்தையும் உனக்கு சூட்டும் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஞான மார்க்கத்தில் நீ நடக்கும் பொழுது உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஞானமாகிய நான் விவேகத்தோடே வாசம் பண்ணி நல் யுக்தியான அறிவை கண்டடைகிறேன் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஞானமுள்ளவனை பலமுள்ளவனாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானமாய் நடப்பவனை ரட்சிப்பவரே உமக்கு நன்றி. ஞானத்தில் பிரியப்படுபவன் தன் தகப்பனை மகிழ பண்ணுவான் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானமாயிருக்கிற கிறிஸ்து தேவனே உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். ஞானம் அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்களை எல்லாம் உடைய ஆண்டவராகிய இயேசுவே ஸ்தோத்திரம். ஞானிகளோடு சஞ்சரிக்கிறவனை ஞானமடைய செய்பவரே ஸ்தோத்திரம். ஞானிகளுக்கு ஞானத்தை கொடுப்பவரே
உமக்கு நன்றி. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல சிட்சிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தகுதியை தருகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களை மகா நாளில் நியாய தீர்ப்புக்காக நித்திய சங்கிலிகளாலே கட்டி அந்தகாரத்தில் அடைத்து வைத்திருக்கிறவரே ஸ்தோத்திரம். தடைகளை நீக்கி போடுகிறவரே உமக்கு துதி செலுத்துகிறேன். தசம பாகங்களை கொண்டு வர கட்டளையிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தசம பாகங்களை எல்லாம் பண்டகசாலைக்கு கொண்டு வாருங்கள் என்ற கர்த்தாவே ஸ்தோத்திரம். தசம பாகத்தில் 10% லேவியரும் செலுத்த வேண்டும் என்ற கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். தஞ்சமானவரே உம்மை துதிக்கிறேன். தண்டிக்கிறவரும் ரட்சிக்கிறவருமானவரே ஸ்தோத்திரம். தண்ணீர்கள் மேல் சக்கரவட்டம் தீர்த்தவரே ஸ்தோத்திரம். தண்ணீர்களுக்கு மேல் பூமியை பரப்பின கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். தண்ணீர்களை தம்முடைய கார் மேகங்களில் கட்டி வைக்கிறவரே ஸ்தோத்திரம். தண்ணீர்களை தமது கைப்பிடியில் அளப்பவரே உம்மை போற்றுகிறேன். தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின ஆண்டவராகிய இயேசுவே உம்மை துதிக்கிறேன். எங்களுக்கு இலவசமாய் ஜீவ தண்ணீரை கொடுக்கிறவரே ஸ்தோத்திரம். தண்ணீர்களின் மேல் நடந்த ஆண்டவராகிய இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். தண்ணீருள்ள நதியண்டைக்கு இடராத செம்மையான வழியில் நடக்க பண்ணுவேன் என்றவரே உம்மை போற்றுகிறேன். தண்ணீர் பாய்ச்சுகிறவனுக்கு தண்ணீர் பாய்ச்சுகிறவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுவேன் என்றவரே உமக்கு நன்றி. தந்திரக்காரரின் உபாயங்களை அவமாக்குகிறவரே உமக்கு ஆராதனை. தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடிக்கு அவர்களுடைய உபாயங்களை அபத்தமாக்குகிறவரே உம்மை துதிக்கிறேன். தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றுகிறவரே உம்மை போற்றுகிறேன். தம்மில் தாமே ஜீவனுடையவராய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்மிடத்தில் இழுத்துக் கொள்பவரே உமக்கு நன்றி. என்னை சந்திக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய வல்லமையினால் உயர்ந்திருக்கும் தேவனே உம்மை ஆராதிக்கிறேன். தம்முடைய கிரியைகளில் எல்லாம் நீதி உடையவரே உமக்கு நன்றி சொல்லுகிறேன். தம்முடைய மகத்துவத்தின் சத்தத்தை குமுற பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய மின்னலின் ஒளியை விரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய சுவாசத்தினால் குளிரை கொடுக்கிறவரே உமக்கு ஆராதனை. தம்முடைய இருதயத்தின் நினைவுகளை நடப்பித்து நிறைவேற்றுகிறவரே உமக்கு நன்றி. தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காதவரே நீர் வாழ்க. தம்முடையவர்களுக்காக கண்ணீர் விட்டவரே உம்மை போற்றுகிறேன். தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தம்முடைய ஊழியக்காரர் மேல் பரிதாபப்படுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்தை ரட்சிப்பவரே உமக்கு நன்றி. தம்முடைய ஜனங்களை மீட்டவரே உம்மை மகிமைப்படுத்துகிறேன். தம்முடைய ஜனத்தை போஷிப்பவரே உம்மை போற்றுகிறேன். தம்முடைய ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தம்முடைய ஜனத்திற்கு சமாதானம் அருளுகிறவரே உம்மை ஆராதிக்கிறேன். தம்முடைய ஜனத்தை நியாயம் தீர்க்க வானங்களையும் பூமியையும் கூப்பிடுகிறவரே உம்மை வாழ்த்துகிறேன். தம்முடைய ஜனங்களை ஆட்டு மந்தையை போல நடத்தினவரே உமக்கு நன்றி. தம்முடைய ஜனத்தின் பாவத்தை மன்னித்து அக்கிரமங்களை எல்லாம் மூடுகிறவரே உமக்கு நன்றி. தம்முடைய ஜனத்திற்காக ஒரு கொம்பை உயர்த்தினவரே உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு நீக்கி போடுகிற கர்த்தாவே உம்மை போற்றுகிறேன். தம்முடைய ஜனத்திற்காக
வைராக்கியம் பாராட்டுகிறவரே, உம்மை வாழ்த்துகிறேன். தம்முடைய ஜனத்தின் முறிவை கட்டுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்தை நினைவு கூர்ந்தவரே, உமக்கு நன்றி. தம்முடைய ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாய் இருக்கிறவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறேன். தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுபவரே, உம்மை ஆராதிக்கிறேன். தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்புகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். தம்முடைய ஜனத்தை நிகழவிடாமலும் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பவரே, உமக்கு நன்றி. தம்முடைய ஜனத்திற்கு ஆறுதல் செய்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறேன். தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறவரே, உம்மை போற்றுகிறேன். தம்முடைய ஜனத்தின் நியாயத்தை விசாரிக்கிறவரே, உம்மை வாழ்த்துகிறேன். தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறேன். தம்மை நம்புகிற அனைவருக்கும் கேடகமாய் இருக்கிறவரே, நீர் வாழ்க. தமக்கு பயந்தவர்களின் விருப்பத்தின்படி செய்து ரட்சிக்கிறவரே, நீர் நல்லவர். தமக்கு பயந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறவரே, உம்மை போற்றுகிறேன். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் பிரியமாய் இருப்பவரே, உம்மை துதிக்கிறேன். தமது நீதியை ஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக விளங்க பண்ணினவரே, நீர் நல்லவர். தமது சித்தத்தின்படி வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறவரே, உம்மை ஆராதிக்கிறேன். தமது பார்வைக்கு நலமானதை செய்கிற கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தமது ஜனத்திற்காய் பரிதாபம் கொள்ளுகிற கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தமது ஜனத்திற்கு அடைக்கலமாயிருக்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தமது ஜனத்தின் கூக்குரலை கேட்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தமது ஜனத்திற்கு அடைக்கலமும் அரணான கோட்டையுமாயிருப்பவரே, உம்மை துதிக்கிறேன். தமது ஜனங்களின் வேதனையை அறிந்திருக்கிறவரே, உம்மை துதிக்கிறேன். தமது கரத்தின் நிழலினால் என்னை மறைப்பவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தமது கிருபையை விலக்காமல் இருப்பவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பினவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ளுகிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி ஆசீர்வதிப்பவரே, உம்மை போற்றுகிறேன். தமது ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறவரே, உம்மை துதிக்கிறேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தமது ஆவியினால் வானத்தை அலங்கரித்தவரே, உம்மை போற்றுகிறேன். தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புகிறவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறேன். தமது வசனத்தை அனுப்பி குணமாக்கி அழிவுக்கு தப்புவிக்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தமது உடன்படிக்கையை என்றென்றைக்கும் நினைப்பவரே, உம்மை புகழுகிறேன். தமது வழிகளிலெல்லாம் நீதியுள்ள கர்த்தாவே, உம்மை துதிக்கிறேன். தமது கிரியைகளிலெல்லாம் கிருபையுள்ளவருமாகிய கர்த்தாவே, உம்மை போற்றுகிறேன். தமது இரட்சிப்பை பிரஸ்தாபமாக்கினவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தமது சிறகுகளாலே எங்களை மூடி செட்டைகளின் கீழ் அடைக்கலம் தருபவரே, உமக்கு மகிமை செலுத்துகிறேன். தமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து பாவத்தை எல்லாம் மூடினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஜனத்தை கடாட்சிக்கிற கர்த்தாவே, உம்மை துதிக்கிறேன். தயவுள்ள கர்த்தாவே, உம்மை புகழுகிறேன். தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவரானவரே, உம்மை ஆராதிக்கிறேன். தர்மம் செய்யும் பொழுது தாரை ஊதுவியாதே என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தரிசனத்தை அருளுபவரே, உம்மை துதிக்கிறேன். தரிசனத்தில் உம்மை வெளிப்படுத்துபவரே, உம்மை புகழுகிறேன். தரிசனமாகி ஆசீர்வதிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறேன். தரிசனமாகி பாவத்தை நிமித்தம் எச்சரிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவன் ஆக்குபவரே, உமக்கு மகிமை செலுத்துகிறேன். தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாகிய கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். தரித்திரனுக்கு இறங்குகிறவனை பாக்கியம் அடைய செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தரித்திரனை ஒடுக்கிறவன் அவரை உண்டாக்கிறவனை நிந்திக்கிறான் என்ற எச்சரிப்பின் வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
தரித்திரனுக்கு தயை செய்கிறவனோ அவரை கனம் பண்ணுகிறான் என்ற வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தரித்திரனுக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான் என்ற வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தலைமுறை தலைமுறையாக ராஜரீகம் பண்ணுகிறவரே உம்மை போற்றுகிறேன். தலைமுறை தலைமுறையாக பேர் பிரஸ்தாபத்தை உடையவரே உம்மை துதிக்கிறேன். தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமான ஆண்டவரே உம்மை போற்றுகிறேன். கவனமுள்ள ஆத்துமாவை திருப்தியாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தன் நாவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான் என்ற எச்சரிப்பின் வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தன் சகோதரனை பகைக்கிறவன் இருளிலே இருந்து இருளிலே நடக்கிறான் என்ற எச்சரிப்பின் வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியில் நிலை கொண்டிருக்கிறான், அவனிடத்தில் இடரல் ஒன்றுமில்லை என்ற வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீஷனாய் இருக்க மாட்டான் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தன் ஜீவனை ரட்சிக்க வகை தேடுகிறவன் அதை இழந்து போவான், இழந்து போகிறவன் அதை ரட்சித்துக் கொள்வான் என்றவரே உம்மை துதிக்கிறேன். தன் தகப்பனையாவது தன் தாயையாவது அடிக்க கூடாது என்று எச்சரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். தன் தகப்பனையாவது தன் தாயையாவது சபிக்க கூடாது என்று எச்சரித்தவரே உம்மை துதிக்கிறேன். தன் தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் பயந்திருக்க கடவன் என்று கட்டளையிட்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தன் நடையை கவனித்திருக்கிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான் என்ற வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்ற வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான் என்ற வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தன்னை தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான் என்ற ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தன்னை தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுபவரே உம்மை போற்றுகிறேன்.
தாகத்திற்கு தண்ணீர் தந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். தானியத்தையும் திராட்சரசத்தையும் எண்ணெயையும் கொடுப்பவரே, உம்மை துதிக்கிறேன். தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர தம்முடைய ஜனங்களை செவ்வையான வழியில் நடத்தினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாமதம் பண்ணாமல் வரப்போகிற ஆண்டவராகிய இயேசுவே, உமக்கு மகிமை செலுத்துகிறேன். தாயின் கற்பத்தில் என்னை உண்டு பண்ணினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாயின் கற்பத்தில் உற்பத்தியானது முதல் என்னை காத்தவரே, உம்மை போற்றுகிறேன். தாவீதை அபிஷேகித்தவரே, உமக்கு நன்றி. தாவீதின் வேரானவரே, ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரனே, உம்மை போற்றுகிறேன். தாவீதின் திறவுகோலை உடையவரே, உமக்கு நன்றி. தாவீதின் சந்ததியில் பிறந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் மேல் வந்திறங்கின ஆவியானவரே, உம்மை போற்றுகிறேன். தாவீதுக்கு தயவு செய்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் ராஜ்யத்தை உயர்த்தினவரே, உமக்கு நன்றி. தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் உண்மையோடே வீற்றிருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களுக்கும் நீங்களாக்கி இளைப்பாற பண்ணின கர்த்தாவே, உமக்கு நன்றி. தாவீதை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தாவே, உம்மை போற்றுகிறேன். தாவீதுக்கு ஒரு நீதியுள்ள கிளையை எழும்ப பண்ணுவேன் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதுக்கு நீதியுள்ள கிளையை முளைக்க பண்ணுவேன், அவர் பூமியிலே நியாயத்தையும் நீதியையும் நடப்பிப்பார் என்றவரே, உம்மை துதிக்கிறேன். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் என்றவரே, உம்மை போற்றுகிறேன். தாவீது போன இடத்திலெல்லாம் அவனை காப்பாற்றினவரே, உம்மை போற்றுகிறேன். தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாழ்ந்த சிந்தை உள்ளவர்களுக்கு ஞானத்தை கொடுப்பவரே, உமக்கு நன்றி. தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சிக்கிறவரே, உம்மை துதிக்கிறேன். தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவரே, ஆண்டவரே, உமக்கு நன்றி. தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தவரே, உமக்கே மகிமை. திக்கற்றவர்களின் சகாயரே, உம்மை போற்றுகிறோம். திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாதவரே, உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் நியாயம் செய்பவரே, உம்மை துதிக்கிறோம். திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனானவரே, உம்மை புகழுகிறோம். திக்கற்றவர்களுடைய விண்ணப்பத்தை அங்கீகரிப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். திக்கற்ற பிள்ளைகளையும் விதவையையும் ஆதரிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன்னோடே இருப்பேன் என்றவரே, உம்மை போற்றுகிறேன். திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். திமிர்வாதக்காரனை சுகப்படுத்தின ஆண்டவராகிய இயேசுவே, உமக்கு நன்றி. திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் உன்னதத்திலே வல்லமையுள்ள கர்த்தாவே, உம்மை போற்றுகிறேன். திரளான மீன்கள் கிடைக்க செய்தவரே, உமக்கு நன்றி. திராட்சை செடிகளைப் போல் படர செய்பவரே, உம்மை புகழுகிறேன். திராட்சை செடியில் பழம் இல்லாவிட்டாலும் சந்தோஷமாயிருக்க கிருபை செய்தவரே, உமக்கு நன்றி. திராட்சை தோட்டங்களை நாட்டி சுகமாய் குடியிருப்பீர்கள் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். திராட்சை தோட்டங்களை நாட்டி கனியை புசிப்பீர்கள் என்றவரே, உம்மை துதிக்கிறோம். திராணிக்கு மேலாக சோதிக்காதவரே, உம்மை துதிக்கிறோம். திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்க கிருபை தருபவரே, உமக்கே மகிமை. திருடன் திருடவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும்
அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்றவரே உமக்கு நன்றி. திரும்ப சேர்த்துக் கொள்ளுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மிடத்தில் திரும்பினால் திரும்ப சீர்படுத்துபவரே உம்மை போற்றுகிறேன். திருப்தி செய்யாத பொருளுக்காக பிரயாசப்படுவானேன் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. திருப்தியாக்குகிற கர்த்தாவே உம்மை புகழுகிறேன். திருவுளம் பற்றின தேவனே உம்மை வணங்குகிறேன். திறப்பின் வாசலில் நிற்க மனுஷரை தேடுபவரே உம்மை துதிக்கிறேன். தீவிரமாய் செவி கொடுப்பவரே உம்மை மகிமைப்படுத்துகிறேன். தீவுகளிலும் தமது ஜனத்தை மீட்டுக் கொள்பவரே உம்மை வாழ்த்துகிறேன். தினந்தோறும் தேவாலயத்தில் உபதேசித்த ஆண்டவராகிய இயேசுவே உம்மை கனம் பண்ணுகிறேன். தினந்தோறும் தேவாலயத்திலும் வீடுகளிலும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்து என்று பிரசங்கிக்க அப்போஸ்தலர்களுக்கு கிருபை அளித்தவரே உமக்கு நன்றி. தீங்கு நாளிலிருந்து ரட்சித்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தீங்கு காலத்தில் சகாயம் பண்ணுகிறவரே உம்மை போற்றுகிறேன். தீங்கு செய்கிறவனோடே வழக்காடாதே என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவனே உம்மை புகழுகிறேன். தீங்கு வராததற்கு முன்னே நீதிமானை எடுத்துக் கொள்பவரே உம்மை துதிக்கிறேன். தீங்கு நாளில் என்னை தமது கூடாரத்தில் மறைத்து காப்பவரே உம்மை வணங்குகிறேன். தீங்கு நாள் வருவதற்கு முன் உன் சிருஷ்டிகரை நினை என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தீங்கு நாளில் திக்கற்றவனை விடுவிக்கிற கர்த்தாவே உம்மை புகழுகிறேன். தீங்கு நாளில் என் அடைக்கலமானவரே உம்மை துதிக்கிறேன். தீமையை விட்டு விலகி நன்மையை செய்ய சொன்னவரே உம்மை போற்றுகிறேன். என் சத்துருக்களுக்கு தீமைக்கு தீமை சரிக்கட்டுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள் என்றவரே உம்மை துதிக்கிறேன். தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணரே உம்மை புகழுகிறேன். தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவா என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தீமையை தேடுகிறவனுக்கு தீமையே வரும் என்ற எச்சரிப்பின் வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தீமை செய்வோரின் சந்ததி ஒருபோதும் பேர் பெறுவதில்லை என்றவரே உம்மை போற்றுகிறேன். தீமை செய்வோருக்கு ஆக்கினை தருபவரே உம்மை துதிக்கிறேன். தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை என்ற வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தீமையை நன்மையினால் வெல்லு என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தீமை செய்து பாடனுபவிப்பதிலும் நன்மை செய்து பாடனுபவிப்பதே மேன்மையாக இருக்கும் என்ற வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தீமையினின்று விலக்கி காப்பவரே உமக்கு நன்றி. தீமையோடே எதிர்த்து நிற்க வேண்டாம் என்றவரே உம்மை துதிக்கிறேன். தீமையை நன்மையாக முடிய பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார் என்ற வசனத்திற்காக நன்றி ஆண்டவரே. தீமையை விட்டு விலகுவதே செம்மையானவர்களுக்கு சமனான பாதை என்ற வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அக்கினி தழலுக்கு எங்களை தப்புவித்தவரே உமக்கு நன்றி. தீயையும் தண்ணீரையும் கடந்து வர கிருபை செய்தவரே உமக்கு நன்றி. தீயோருடைய வழியில் நடவாதே
என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தீயோர் மேலும் நல்லோர் மேலும் சூரியனை உதிக்கச் செய்பவரே, உம்மை வணங்குகிறேன். தீர்க்கதரிசியின் மூலம் எச்சரிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுபவரே, உம்மை துதிக்கிறேன். துக்கத்தையும் தத்தளிப்பையும் நீக்குபவரே, உம்மை வணங்குகிறேன். துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தை கொடுக்கிறவரே, உம்மை போற்றுகிறேன். துதிக்கப்படத்தக்கவரே, உம்மை துதிக்கிறேன். துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். துதிகளில் பயப்படத்தக்கவரே, உம்மை புகழுகிறேன். துதித்த போது எரிகோ பட்டணத்தின் அலங்கம் இடிந்து விழச் செய்தவரே, உம்மை வாழ்த்துகிறேன். துதியின் வசனத்தை தொனிக்க பண்ணி உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. துதித்தலுடனே அவர் சன்னதி முன் வாருங்கள் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கதற்காக உம்மை வாழ்த்துகிறேன். துணையாய் இருக்கிற தேவனே, உம்மை பணிந்து துதிக்கிறேன். துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தை தருபவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. துர்ச்சிந்தனையுள்ள மனுஷனை ஆக்கினைக்கு உட்படுத்துபவரே, நீர் நீதி உள்ளவர். துருவ சக்கர நட்சத்திரத்தையும் அதைச் சேர்ந்த நட்சத்திரங்களையும் வழிநடத்துபவரே, ஸ்தோத்திரம். துவக்கம் அற்பமாயிருந்தாலும் முடிவை சம்பூர்ணமடைய செய்பவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறேன். தீர்க்க தரிசிகளைக் கொண்டு உவமைகளால் பேசினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கனுடைய வீட்டை கவனித்து பார்க்கிறவரே, நீர் பரிசுத்தர், ஸ்தோத்திரம். துன்மார்க்கனுடைய கண்களை பூத்து போக செய்பவரே, ஸ்தோத்திரம். துன்மார்க்கனை தீங்கில் கவிழ்த்து போடுபவரே, நீர் நீதி உள்ளவர், ஸ்தோத்திரம். துன்மார்க்கனை நீதிமானாக தீர்க்காதவரே, ஸ்தோத்திரம். துன்மார்க்கனை தண்டிப்பவரே, ஸ்தோத்திரம். துன்மார்க்கனுடைய கூடாரம் அழிந்து போகும் என்ற எச்சரிப்பின் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். துன்மார்க்கரை பட்டயத்துக்கு ஒப்புக் கொடுப்பவரே, நீர் நீதியுள்ள நியாயாதிபதி, ஸ்தோத்திரம். துன்மார்க்கரை பிழைக்க ஒட்டாதவரே, உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துபவரே, நீர் நல்லவர். துன்மார்க்கரை பூமியிலிருந்து அறுப்புண்டு போக செய்பவரே, ஸ்தோத்திரம். துன்மார்க்கருடைய வீட்டில் சாபத்தை வைத்திருப்பவரே, ஸ்தோத்திரம். துன்மார்க்கமோ பாவியை கவிழ்த்து போடும் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. துன்மார்க்கன் தன் நாளெல்லாம் பாதிக்கப்படுவான் என்ற எச்சரிப்பின் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே என்ற எச்சரிப்பின் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். துன்மார்க்கருடைய பாதையோ காரிருளை போலிருக்கும் என்ற எச்சரிப்பின் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். துன்மார்க்கருடைய பொருளை அகற்றி விடுபவரே, நீர் நீதி உள்ளவர். துன்மார்க்கருடைய பெயரை அழிய பண்ணுபவரே, ஸ்தோத்திரம். துன்மார்க்கன் தன் பாவ கயிறுகளால் கட்டப்படுவான் என்ற எச்சரிப்பின் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். துன்மார்க்கர் மேல் கன்னிகளை வர்ஷிக்க பண்ணுபவரே, நீர் நீதி உள்ளவர், ஸ்தோத்திரம். துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களே பிடித்துக் கொள்ளும் என்ற எச்சரிப்பின் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். துன்மார்க்கனோ தன் துன்மார்க்கத்தில் விழுவான் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம்.
துன்மார்க்கத்தினால் மனுஷன் நிலைவரப்படான் என்ற எச்சரிப்பின் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். துன்மார்க்கனை நீதிமான் என்று தீர்க்காதவரே, ஆண்டவரே நீர் உன்னதமானவர், ஸ்தோத்திரம். துன்மார்க்கர் தீமையினால் நிறைவார்கள் என்ற எச்சரிப்பின் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். துன்மார்க்கர் அழிந்தால் கெம்பீரம் உண்டாகும் என்ற எச்சரிப்பின் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்புகிற நாளிலே அவன் தன் அக்கிரமத்தினால் விழுந்து போவதில்லை என்றவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதை விரும்புகிறவரே உமக்கு நன்றி. துன்மார்க்கன் செய்யும் ரகசிய ஆலோசனைக்கும் அக்கிரமக்காரருடைய ரகசிய ஆலோசனைக்கும் என்னை மறைத்தருளுபவரே ஸ்தோத்திரம். துன்மார்க்கரின் வழியோ அழியும் என்று எச்சரித்தவரே ஸ்தோத்திரம். துன்மார்க்கருடைய வருஷங்களை குறுகி போக செய்பவரே ஸ்தோத்திரம். துன்மார்க்கர்கள் யாவரும் நரகத்தில் தள்ளப்படுவார்கள் என்ற எச்சரிப்பின் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். துன்மார்க்கனுடைய விளக்கு அணைந்து போகும் என்ற எச்சரிப்பின் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது என்ற எச்சரிப்பின் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். துன்மார்க்கனை வெறுக்கிற கர்த்தாவே நீர் பரிசுத்தர், ஸ்தோத்திரம். தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய். கண் விழித்திரு, அப்பொழுது ஆகாரத்தினால் திருப்தியாவாய் என்ற வசனத்திற்காக ஸ்தோத்திரம். தூக்கி சுமந்து வந்தவரே உம்மை பணிந்து துதிக்கிறேன். தூதர்களின் அப்பத்தை மனுஷர்களுக்கு தந்தவரே உமக்கு நன்றி கர்த்தாவே. தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி தானியேலை தப்புவித்தவரே நீர் வல்லமையுள்ள தேவன், ஸ்தோத்திரம். தூதனை கொண்டு ஒரே நாளில் அசீரியரின் பாளையத்தில் 1,09,000 பேரை சங்கரித்தவரே நீர் மகிமை நிறைந்தவர், ஸ்தோத்திரம். தெரிந்து கொண்டவர்களை சேர்த்துக் கொள்பவரே உமக்கு நன்றி. தெரிந்து கொண்டவர்களை பரிசுத்தவான்கள் ஆக்குபவரே உம்மை போற்றி துதிக்கிறேன். தெரிந்து கொண்ட ஆரோனின் கோலை துளிர்க்க செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். தெரிந்து கொள்ளப்பட்டவருடன் உடன்படிக்கை செய்பவரே உமக்கு நன்றி. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு நித்திய மகிமையோடே ரட்சிப்பை அளிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு விசுவாசத்தை அளிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுக்கிறவரே உமக்கு நன்றி. தெளிவான திருஷ்டாந்தங்களினால் தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தவரே ஸ்தோத்திரம். தெளிவான ஜீவ தண்ணீர் உள்ள சுத்தமான நதியுள்ள பரலோக ராஜ்யத்தில் என்னை சேர்ப்பவரே உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். தென்றலினால் பூமியை அமர பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறேன். தேசத்தின் அக்கிரமத்தை ஒரே நாளில் நீக்கி போடுவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேசத்தில் சமாதானத்தை கட்டளிடுவேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள் என்றவரே உமக்கு நன்றி. தேசத்திற்காக செய்யப்படும் வேண்டுதலை கேட்பவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். தேசத்தின் ஜனங்களை ஸ்தாபரிக்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேசத்தின் குடிகளை உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவர்களுக்குள்ளே நிகரில்லாதவரே உம்மை துதிக்கிறேன். தேவர்களின் நடுவில்
நியாயம் விசாரிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ சபையில் எழுந்தருளுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவகுமாரனாகிய இயேசுவே உம்மை துதிக்கிறேன். தேவனாகிய கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தவரே உமக்கு நன்றி. தேவ தூதர்களை பார்க்கிலும் விசேஷித்த நாமத்தை சுதந்தரித்துக் கொண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ தூதர்களை பார்க்கிலும் மேன்மையானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலையாகவும் செய்கிறவரே உம்மை போற்றி துதிக்கிறேன். தேவ வசனம் வளர்ந்து பெருக கிருபை செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ வசனம் விருத்தியடைய செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையிலிருந்து ரட்சிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவ பலனும் தேவ ஞானமுமான ஆண்டவராகிய இயேசுவே உம்மை பணிந்து துதிக்கிறேன். தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாயிருக்கிற ஆமேன் என்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை என்னும் நாமத்தை உடையவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பார்சத்தில் வீற்றிருப்பவரே உம்மை துதிக்கிறேன். தேவனுடைய வலது பார்சத்தில் இருக்கிறவரே உம்மை மகிமைப்படுத்துகிறேன். தேவனாகிய கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய நகரத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவரே உம்மை துதித்து போற்றி மகிழ்கிறேன். தேவனுடைய வார்த்தையை பேசினவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்தவரே உம்மை துதிக்கிறேன். தேவனுடைய ராஜ்யம் சமயமாயிருக்கிறது என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்தில் வந்திருக்கிறது என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ளே இருக்கிறது என்றவரே உம்மை துதிக்கிறேன். தேவனுடைய ராஜ்யம் அதற்கேற்ற கனிகளை தருகிறவர்களுக்கு கொடுக்கப்படும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ராஜ்யத்தில் சிறியவனாயிருக்கிறவன் யோவானிலும் பெரியவனாயிருக்கிறான் என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்த ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ராஜ்யத்தின் நிமித்தம் வீட்டையாவது பெற்றோரையாவது சகோதரரையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது விட்டுவிட்ட எவனும் இம்மையிலே அதிகமானவைகளையும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் அடையாமல் போவதில்லை என்று சொன்னவரே உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். தேவனுடைய ராஜ்யம் சமயமாய் வந்திருக்கிறது என்று சொல்லுங்கள் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய மகத்துவங்களை பேசும்படியாக அபிஷேகித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனுஷன் பிழைப்பான் என்றவரே உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். தேவனுடைய வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவர்களே எனக்கு தாயும் சகோதரமாய் இருக்கிறார்கள் என்றவரே உம்மை ஆராதிக்கிறேன்.